வெல்கம் டு அவர் யூடியூப் சேனல். ஸோ இந்த வீடியோவில் ரயில்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஹியூஜ் வேகன்சிஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டா நாங்கள் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தென் நம்ம சேனலுக்குன்னு புதுசாக வாட்ஸ்அப் அண்ட் டெலகிராம் குரூப்பையும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க்குமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. தமிழக ரயில்வே துறையில் 3154 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு நீங்கள் மினிமம் 10th படிச்சிருந்தாலே தாராளமாக விண்ணப்பிக்க முடியும். உங்களுக்கு என்ன கேட்டகரியில் வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்கன்னா அப்ரெண்டிஸ் கேட்டகரியில் தான் வேகன்சிஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான ரிட்டன் எக்ஸாமே வந்து கிடையாது. ஸோ டைரக்ட் இன்டர்வியூ மூலமாக தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணிக்க முடியும். நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் 31/10/2022 கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் தென் எப்படி அப்ளை பண்ணணுன்றத டீட்டெயிலாக நம்ம பார்த்துடலாம். ஸோ கைஸ் இதான் உங்களுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜோன் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி அண்ட் திருச்சி ஜோனுக்கான ஒரு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இது மாதிரி 1 by 1 வந்து பார்த்தீங்கன்னா சென்னை இந்த மாதிரி நிறைய ஜோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க் மூலமாக நீங்கள் ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விதமான கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் வந்து இருக்குது. ஸோ அப்ரெண்டிஸ் கேட்டகரியிலே உங்களுக்கு ஃபிட்டர், வெல்டர், மெக்கானிக், எலக்ட்ரீஷியன், டீசல் மெக்கானிக் இந்த மாதிரி வேரியஸ் கேட்டகரியில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த போஸ்டிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு கேஸ்ட் வாரியாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ்சி கேட்டகரிக்கு எவ்வளோ, எஸ்டி கேட்டகரிக்கு எவ்வளோ, ஓபிசி கேட்டகரிக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கான கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் நீங்கள் மினிமம் 10th அண்ட் ஐடிஐ முடிச்சிருக்கீங்கன்னா தாராளமாக இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அண்ட் உங்களுக்கான ஏஜ் லிமிட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் மினிமம் 15 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அண்ட் மேக்ஸிமம் 24 இயர்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். அதில் உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஓபிசி கேட்டகரியாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து இருக்கு. எஸ்சி அண்ட் எஸ்டி கேட்டகரிக்கு 5 இயர்ஸ் வரைக்கும் அண்ட் அதர் அதாவது பிடபிள்யூடி கேட்டகரியா இருக்கீங்கன்னா உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. தென் உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் 100 rupees வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கான சேலரி பேசிக்ஸ் பொறுத்த வரைக்கும் பெர் மந்த்துக்கு உங்களுக்கு 5500 வரை இருக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களோட ட்ரைனிங் பீரியட்ல. தென் இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மார்க் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து இருக்க போகுது. ஸோ நீங்கள் 10th அண்ட் ஐடிஐயில் எடுத்திருக்கக்கூடிய மார்க் பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு டைரக்ட் இன்டர்வியூ வந்து நடக்கும். அந்த இன்டர்வியூ மூலமாக தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து கன்ஃபார்ம் ஆகும். தென் இந்த ஜாப்புக்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா ஆன்லைன் மூலமாக தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கான ஒரு லிங்க் வந்து கொடுத்துருப்போம். ஸோ அந்த லிங்கை டச் பண்ணீங்கன்னா இந்த ஜாப் பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு கீழே பாட்டமில் அப்ளை லிங்க்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த லிங்கை டச் பண்ணி நீங்கள் ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். ஸோ லிங்க் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க, பேசிக் டீட்டெயில்ஸ். ஸோ அதாவது உங்களோட நேம், ஃபாதர் நேம், டேட் ஆஃப் பர்த், உங்களோட குவாலிஃபிகேஷன் என்ன, உங்களோட நேட்டிவ் டிஸ்ட்ரிக்ட் என்ன, இந்த மாதிரி நிறைய பேசிக்கான டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும். ஸோ அது எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணிட்டு சப்மிட் த அப்ளிகேஷன் வந்து கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சப்மிட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ஈஸியாக வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்க முடியும். ஸோ எல்லாருமே மறக்காம செக் பண்ணி அப்ளை பண்ணுங்க. ஸோ மோஸ்ட்லி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய அரசு வேலைவாய்ப்புகள் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டா நாங்கள் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ கைஸ்.